Hello guys, welcome to Tamil Info Vehicles. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேல்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா MF7250 அப்படின்னு சொல்லக்கூடிய வண்டி பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. இந்த வண்டியுடைய மாடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2014 மாடல். வண்டிக்கு ஹெச்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹார்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2800 மணி நேரம் இந்த வண்டி வந்து ஓடி இருக்குங்க. ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனர் கை மாறி இருக்குது. நம்ம இந்த வண்டி வாங்கினோம் அப்படின்னா 3வது ஓனர். இந்த வண்டிக்கு ஆயில் பிரேக்கு ப்ளஸ் வந்து டியூயல் கிளச்சோடு அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீல் வந்து ஒரு 50% நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. பேக் வீல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30% நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா சேர் ஓடுன வண்டி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ஓனர் சைட்லேருந்து. மற்றபடி வண்டிக்கு எல்லாமே புக்ஸ் எல்லாமே வந்து கரண்ட்டில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸ் மட்டும் பெண்டிங்கில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டையில் இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு என்ன ரேட் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வண்டி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த வண்டியை பற்றின எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா நான் சொல்கிற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. 86 37 46 55 53 நம்பர் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது செகண்ட் ஹேண்டாக நீங்கள் 4 வீலர் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சேனலை அப்ரோச் பண்ணலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் இமீடியட்டாக உங்களோட மொபைலுக்கு வந்து சேரும். ஓகே கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.